Hello guys, welcome back to Krishna Gaming channel. இன்னைக்கு நம்ம PKXT-ல நியூ அப்டேட் ஒன்று விட்ருக்காங்க. என்னால் அப்டேட்டா என்னென்னு பார்த்தீங்கன்னா கேமர் அப்டேட் தான். வாவ், இதெல்லாம் எனக்கு வாங்கணுன்னு ரொம்ப ஆசை இருக்குடா. போடா, எதுக்கு சவுண்டை குறைச்சிக்கிட்டு. சரி வாங்க, நம்மக்கிட்ட என்ன இது ராக் அப்டேட்டுன்றதுனால நம்ம ராக் ஸ்டார் ட்ரெஸ் தான் போடணும். என்ன நம்மக்கிட்ட ராக் ஸ்டார் ட்ரெஸ் இருக்கு, வாங்குவோம். இது வாங்கம்மா, வேணாம். இது மாசாக இருக்குல்ல, என்ன காசு நானும் தூங்க. ஒரு பேண்ட் எங்க வேறு என்ன பேண்ட் வாங்கலாமா? நம்மக்கிட்ட ராக் பேண்ட் இருக்காடா, இதுவும் புது பண்ணலாம். காசுலாம் அதிகமாக கொடுக்குறானுங்கடா இந்த கேம். இதுக்குன்னே நான் என்ன பண்ணேன்னு பாடுறா தம்பி, 50 ரூபா இது வாங்குவோம். வாடா தம்பி, காசா பணமா? பது சட்டை என்ன வாங்கலாம்? ராக் சட்டையாக வாங்கலாம். ராக் அப்டேட்டுன்றதுனால ராக் டிஷர்ட் தான் வாங்கணும். செம்ம. அந்த இதை கூட வாங்க முடியல. இது பேண்ட்டை வாங்குவோம். பேண்ட்டை தாட்டி விட்ருவோம். அட பாவிங்களா, என்னடா பகு பண்ணுறீங்க? நம்மளால் இதாக பண்ணுவோம்டா. அழகா ஐஸ்வெல் பட் பண்ணுவோம். அதெல்லாம் வேணாம் எனக்கு. ஒரு அதிகமான ஒரு 50 ரூபாய்க்கு தான் ட்ரெஸ்ஸு. நம்மக்கிட்ட அந்த பேண்ட் வந்துடுச்சு. டிஷர்ட்டு தான் ஒன்று வாங்குவோம். வாங்கடா தம்பி, வாங்கடா. என்னோட டிஷர்ட்டை கொடுத்துருக்க, 100 ரூபா டிஷர்ட்டா? வா, செம்மையாக தான் இருக்குது. இதுக்கு போடுறோம். சொட்டை ஆகல. இந்த இது ஒன்று வாங்கி விட்ருவோம். போ, காசா பணமா? ஓ, வாங்கியாச்சு. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிட்டா, ஒரு சின்ன ஸ்டோரி தான் காய்ஸ். நான் ஒரு சின்ன ஸ்டோரி மட்டும் ஒரே நிமிஷம், கொஞ்ச நேரம் தான் இருக்கணும். வாங்க, நான் அப்போ நான் ஃபஸ்ட்டு நான் கேமராக இல்லாதப்போ எப்படி இருந்தேனோ அது ஒரு நிமிஷம் காட்டுறேன். வா, எல்லோரும் பெரிய வீடு வச்சுருக்காங்க, நானும் தான் இருக்கேன்னு. வா, சூப்பராக இருக்கு. நம்மக்கிட்ட தான் இந்த சின்ன வீடு தான் நம்மக்கிட்ட இருக்கு. ஒரு பெட்டு கூட நம்மக்கிட்ட இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம அங்கே நடக்கிற அந்த போட்டிக்கு போவோம். அங்கே PKXT யூனிவர்ஸு அங்கே தான் இருக்குது. வாவ், நான் பெரிய ஆளாக மாறணும்னு PKXT-ல நான் இங்கேருந்து நிறையா வாங்குவேன். வாவ், டிஜே அப்டேட்டா? வாவ், இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் இதெல்லாம் வாங்கிறதுக்கு என்கிட்ட காசு இல்லை. வெறும் 100 ருபீஸ், 138 ருபீஸ் தான் இருக்குது. ராணே தானே. வாங்க, நம்ம வேகமாக போய் ஆகணும். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பெரிய வீடு வாங்கி பெரிய ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறேன்னா இந்த பீச்சா ஷாப்பிங் முடித்தோன்னே எனக்கு லைக்கும் பிச்சுக்கும். எனக்கு பீஸா கூட கொஞ்சம் சீக்கிரமாக கொண்டு வரதில்ல, பக்கத்துலேயே இல்லைங்க. சரி, நம்ம வேகமாக போவோம் டான்ட்டு நானும் போனேன். சூப்பர் ட்ரெஸ் வச்சுருக்காங்க.
எப்படியோ நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இந்த ட்ரெஸ்ஸையாவது வாங்கிட்டேன். ஓகே, இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுவோம். மறுபடியும் ப்ரோ பிளேயராக போயிட்டு காய்ஸ் இன்றைக்கி நீங்கள் என்னோட இந்த கதையை கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சுன்னா சரி, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிஜி ஷாப்பிங்லாம் போய்ட்டு 1 மந்த் 1 ஹவர்ஸ் இந்த மாதிரி ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ப்ரிப்பேராக யூடியூப் சேனலாக மாதிரி இருக்கேன். பட் என் வீட்டை பற்றின வீடியோ தான் பார்ப்போம். இன்றைக்கி என் வீட்டில் நான் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்டுக்கு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வாங்க நான் இப்போ வீட்டுக்கு கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்டிங் பண்ணலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வீடு. என்ன பண்ணுவான் உடம்புமே பெட்டு பலூனு வெளியில் வைக்க டாய் வேணும். டாய்டா எவ்வளோட வாங்கலாம்? 20 டைம் நினைக்கிறேன். ஊஞ்சல் எவன் வாங்குவான்? அவ்வா வீட்டுக்குள்ள வெளியில் எப்படி வைக்கணும்? வெளியில். ஓகே, டாய்ஸ் பண்ணுவான். 8 டைமண்ட் இருக்குது. இதை வச்சு வேறு என்ன பண்ணுவான்? கள்ளிச்செடி 500 சிக்னேச்சர் தான் வாங்கி போடுவோம். செம்ம சிக்னேச்சர் தான் இருக்கும். பெயிண்டிங் பண்ணுவோம். வீட்டுக்கு வெளியில் கொஞ்சம் சூப்பராக தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் சூப்பர் கலரில் தான் பண்ணுவோம். வீராட்சி இது கொஞ்சம் சூப்பராக இருக்கு. இதுதான்டா நம்ம வீட்டுக்கு இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் காய்ஸ். வாங்க. ஆஹா, ஸ்டிக்கர் அக்குறா தம்பி. நம்மளுக்கு என்ன ஸ்டிக்கர் இருக்குன்னா the gents well spites the gods போடா. நம்மளுக்கு எதுக்கு பாராட்டலாம் தெரியுது ஆரம்பா. நாமெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றும் இல்லை, ஒரே ஃபேமிலி தம்பி. சரி, வெளியில் போவோம். நம்ம அப்புறமேட்டு ரூம் டூர் வீடியோ ஒன்று போடுவோம். அதுதான் வட்ட. ஆஹா, நம்ம வீட்டில் இது இருக்குடா, ஜாலிடா. எப்படியும் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் வாங்கியாச்சு. வாங்க நம்ம வெளியில் போய் இதை கொஞ்சம் அப்படியே நவுத்தி விட்டு நம்ம வீட்டுக்கு நேராக வைப்போம். வாடா அதுமாதிரி நம்ம ரூம் டூர் வீடியோ ஒன்று போடுவோம். பெரிய வீடு வாங்கிட்டு ஒரு ரூம் டூர் வீடியோ அப்படியே போட்டு விட்டுருவோம். தட்டி விடு, சதுர விடு. வாசல்கிட்ட வேணா இங்கே வைப்போமா? ஓகே, டஜக்குன்னு திருப்பி. ஆஹா, நல்லா இருக்குடா தம்பி. வைடா டிக்குடா. போடா வெளியோடா. டே வாடாடே. நான் எவ்வளோ பேர் ப்ரோ பிளேயர் தெரியுமா? ஐடி வேணா சொல்லுங்கண்ணா, உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு செல்ஃபி எடுப்போம். டஜக் வாங்க கொஞ்சம் முன்னாடி போய்க்குவோம். இங்கே செல்ஃபி எடுப்போம். செல்ஃபிடா. ஓகே, கொஞ்சம் ஸ்டிக்கர் வைப்போம். கூல். எங்கடா கூலு? ஃப்ரெண்ட்ஸுடா. கூல்டா. டேய், இதெல்லாம் எவனா வைப்பான் போடா. நீங்கள் பண்ணுறீங்களா? பிகேஎக்ஸ்டி காரணங்களா? எங்கே நம்ம கூலு? சரி, நம்ம கூலு இல்லைன்னா என்ன? நாம தான் ஃப்ரெண்ட்ஷிப் நண்பர்களாக எடுத்து ஃப்ரெண்ட்ஷிப்டா. ஃப்ரெண்ட்ஸுன்னா சும்மாவா? பட்டா தட்டி விடு. சென்ட் ஆஃப்டோம். லைக்கே தட்டி விடு. ஆஹா, இது வரைக்கும் நம்ம ஃபோட்டோ ஒருத்தனும் பார்க்கல. பாய் காய்ஸ்.